ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ நம்ம हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு செகண்ட் அத்தியாயம் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த பகுதியை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं सारी श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णव श्रीरूपं साग्रजातं सारी हरे कृष्णा वन्देऽहं श्रीगुरु वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथ विदं सारी रघुनाथाविदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेव श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्री विशाख विदांसये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेष पत्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्तन्तस्तोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतार भक्ताख्या नमामि भक्तिशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा अनेवरुक्कुम हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माताजी प्रभुजी. ஸோ நம்ம நேற்று ரெண்டாவது அத்தியாயம் பார்த்தோம். ஸோ
மொத்தம் வந்து 72 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. முதல் 10ல வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய நெருக்கடிய வந்து சமாளிக்கிறது. அப்புறம் அவர் என்ன தன்னுடைய உண்மையான அடையாளம்ன்றத முந்தா நாள் பார்த்தோம் இல்லைங்களா? ஆத்மா பார்த்தோம். அந்த ஆத்மாவோட இரு கடமைகள் பார்க்குறோம். ஒரு மனுஷனுக்கும் வந்து ஒரு ஸ்வதர்மான்னு சொல்லிட்டு இருக்குன்றத பார்த்தோம். நீடித்த சந்தோஷம் எதுன்றத கடைசி பகுதியில பார்க்க போறோம். ஸோ ஃபாஸ்ட்டா ரீகேப் பண்ணிக்கிறதுக்கு வந்து நம்ம சில ஸ்லைட்ல பார்க்கலாம். கடவுள வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் சொல்றோம். எதனால பகவான் சொல்றோம்? யாராவது சொல்ல முடியுமா? ஏன் கடவுள வந்து கிருஷ்ணர பகவான் சொல்றோம்? வேற யாரையும் பகவான் சொல்ல முடியாது. இங்க ஆன்சர் இருக்கு. அவங்க 6 குணங்கள் உள்ளவங்க பகவான் 6 செல்வ ஸ்ரீகிருஷ்ணன். வளங்கள் இருக்கு. அது என்னென்ன? அழகு, அறிவு, தியாகம், பலம், புகழ், செல்வம். ஓகே. நீங்க யாருன்னு கேட்டா யாராவது என்ன சொல்லணும்? ஆத்மா. ஆத்மான்னு சொல்லணும். ஓகே. ஆத்மாவுடைய தன்மைகள்? ஆத்மாவுடைய தன்மைகள். ஸோ இப்ப நீங்க நான் யார் என்ற கேள்விக்கு பதில் சொன்னீங்க. அந்த ஆத்மாவுடைய தன்மைகள்? அது நீர்ல நனைக்க முடியுமா? நம்ம பார்த்தோம்ல சில பாயிண்ட்ஸ். அது எங்க இருக்கு? ஆத்மா எங்க இருக்கு? மனசுக்குள்ள இருக்கு. மனசு, இருதயத்துக்குள்ள இல்லையா? இதயம். இருதயத்துக்குள்ள வேற யார் இருக்காங்க அந்த ஆத்மாக்குள்ள? இந்த பிக்சர் பாருங்க, ஆன்சர் தெரியும். யார் கூட இருக்குது ஆத்மாக்கு பக்கத்துல? பரமாத்மா. கிருஷ்ண பகவான். பரமாத்மா. பரமாத்மா. கரெக்ட் வேர்ட் இஸ் பரமாத்மா. ஓகேங்களா? Okay. பகவான் வாட் ஆர் த 3 ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன்? 3 நிலைகள்ல கடவுளை எப்படி உணர்றோம்? சூரியனை வச்சு ஒரு உதாரணம் பார்த்தோம். பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஆத்மா, பகவான். கரெக்ட். ஓகே. அதாவது சூரிய கதிர்கள் வந்து பிரம்மன். ஓகேவா? அது இன்டெலிஜென்சி பேசிஸ்ல அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சூரிய கிரணங்கள் வரும் இல்லையா, இதுதான் சூரியன் நினைச்சுப்பாங்க. ஓகே, சூரிய கதிர்கள்னா சூரியன் நினைச்சுப்பாங்க. அது வந்து பிரம்மன் ரியலைசேஷன். கடவுள் வந்து ஒளி ரூபமா இருப்பாருன்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் புத்தி இருக்கிறவன் புக்ஸ் எல்லாம் படிச்சா என்ன சொல்லுவான், சூரியன் வந்து ஒரு டிஸ்க் ஷேப்ல இருக்கு, அதுக்கு டயாமீட்டர் ரேடியஸ் எல்லாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அது வந்து பாத்தீங்கன்னா 4 கை ரூபம் கொண்ட பரமாத்மா. ஓகேங்களா? சங்கு சக்கரம் பதம் கதை பத்மம் ஏங்கி இருக்கிறவர். அதுக்கு அடுத்தது உயர்ந்த நிலை ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ் இருக்கவங்க என்ன தெரிஞ்சுப்பாங்க, கடவுள் வந்து ஷாம சுந்தர் வடிவத்தில் இருக்காரு. அவருக்கு 2 கை ரூபம் இருக்கு, கையில புல்லாங்குழல் வச்சிருக்காரு, தலையில மயில் பீலி வச்சிட்டு இருக்காரு. ஓகே, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சன் இஸ் அ பிளானட், சோலார் சிஸ்டத்துல இருக்குன்றத புரிஞ்சுக்கிறார். சூரியன்றது ஒரு கடவுள்ன்றத புரிஞ்சுக்கிறது. இது 3 ஸ்டேஜஸ். ஓகேவா? அப்புறம் ஆத்மாவுடைய தன்மைகள், அதனுடைய சைஸ் என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, பண்புகள்? தண்ணியில நினைக்க முடியாது. 10,000த்துல ஒரு பங்கு. முடியினுடைய ஒரு பங்கு. நுனிப்பகுதியில 10,000த்துல ஒரு பங்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில நினைக்க முடியாது. அப்புறம் சொல்லுங்க, காட்டால உலர்க்க முடியாது. அப்புறம் கூர்மையான ஆதங்களால் வெட்டப்பட முடியாது. அது என்ன ஆகும், ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போறக்கூடிய தன்மை. ஓகேங்களா? இதுதான் வந்து எதனோட குணாதிசைகள்? ஆத்மாவின். ஆத்மாவோட. ஆத்மாவோட குணாதிசைகள். அதனால நம்ம யாராவது இறந்துட்டாங்கன்னா அதுக்கோசம் என்ன பண்ணணும் நம்ம? ஹரே கிருஷ்ண மகாமந்திர சொல்லணும். என்ன பண்ணக்கூடாது? என்ன பண்ணக்கூடாது? அழக்கூடாது. அழக்கூடாது. பற்றுதல் வரும். ஓகேவா? அட்டாச்மெண்ட் வந்துடும். ஓகே, ஸோ இறக்கும்போது ஆத்மா கூட சூக்ஷ்ம உடம்பு போகுது. ஓகேங்களா? சூக்ஷ்மம் அதாவது மனம், புத்தி, அகங்காரம். ஓகே, ஸோ இந்த உடல்னு எடுத்துக்கிட்டா 3 திங்ஸ், 3 லேயர்ஸ். எப்படி ஒரு சில பழங்களை உரிக்கும் போது 3 லேயர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த சூக்ஷமா மேல நம்ம கண்ணால நம்ம பார்க்கறோம் இல்லைங்களா, ஒருத்தரை இவங்க இந்த உருவம் இருக்காங்களே, அது வந்து ஸ்தூல உடம்பு, பஞ்சபூதங்களால் ஆனது. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடம்பு, அது வந்து மனம், புத்தி, அகங்காரமால ஆகப்பட்டது. அதுக்குள்ள இருக்கிறது வந்து தான் ஆத்மா. எல்லா ஆத்மாக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா இருக்கிறாரு. ஓகேவா? அவர் எறும்புல இருந்து யானை வெறி, மரம், செடி, கொடி எல்லாவற்றிலும் அவர் இருக்கார். ஓகேவா? அணுவுக்குன்னா சின்னது ஆத்மா, அதை வந்து பார்க்க முடியாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம நேற்று கிளாஸ்ல இதுவரையும் பார்த்தோம். நேற்று என்ன சொன்னாரு, யாராவது சொல்ல முடியுமா?
நேத்து என்ன பார்த்தோம்? புலம்ப தேவையில்ல. ஓகே, எதிரில் இருக்கவங்கள தாத்தா பாட்டனார், ஓகே, உறவினர்கள் சொல்லிட்டு நான் அவங்கள கொல்ல போறேன்ற எண்ணம் வேண்டாம், புலம்ப கூடாதுன்றத சொன்னார் இல்லையா? வேற சத்திரியர்கள் பற்றி பார்த்தோம். வர்ணாசிரம சங்கப்படி எப்படி பார்த்தோம். அப்புறம் பிலாசபர்ஸ், பகவானின் விதமான பிலாசபர் தத்துவ ஞானிகள் பார்த்தோம். அதாவது ஒருத்தவங்க வந்து ஆத்மாவை உணர்வாங்க, இன்னொருத்தவங்க ஆத்மா இருக்குன்றத ஒண்ணு ஏத்துக்கவே மாட்டாங்க இல்லையா? அப்புறம் நம்ம எப்பவுமே என்ன அந்த உடம்ப வச்சு ஒரு உடம்பு தான் நம்ம நினைச்சிட்டு ஒரு கனவு நிலையில இருக்கிறோம். ஆனா எழுந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம என்னன்னு சொல்லிட்டு இல்லையா? இதெல்லாம் எதனால ஒருத்தனுக்கு நடக்குது? அவனுக்கு போதிய அளவுக்கு ஞானம் இல்லை இல்லையா? அதனாலதான். ஸோ நம்ம ரெண்டு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இதாவது மேட்டர் அண்ட் ஸ்பிரிட் ரெண்டு இருக்கு இந்த இடத்துல. ஒன்று மேட்டர், இன்னொன்று வந்து ஸ்பிரிட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நீ வந்து சத்திரியன், உன்னோட தர்மத்தை நீ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம 33வது ஸ்லோகத்துக்கு போலாம். ஓகே, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதசேத்தவம் இமம் தர்மயம் சங்கராமம் நாகரிஷ்யசி ததஸ்வதர்மம் கீர்த்திம் சகித்வா பாவம் அவாப்ஸ்யசி அவாப்ஸ்யசி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸ்வதர்மா பத்தி நேற்று ரெண்டு வகைகள் பார்த்தோம். யாராவது சொல்ல முடியுமா? இரண்டு விதமான ஸ்வதர்மங்கள் 31வது ஸ்லோகத்துல பார்த்தோம். ஒருத்தவங்க முக்தி அடையாத வரையும் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த கான்செப்ட்ல வேலை செய்றாங்கன்னா தன் உடல் என்ற கான்செப்ட்ல வேலை செய்றாங்க. அதே முக்தி அடைஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து ஆன்மீக தளத்துல இருக்கு. ஓகே, அதாவது ஸ்வதர்மா வந்து பார்த்தீங்கன்னா முக்தி அடைந்தவர்கள் எப்படி வேலை செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல வேலை செய்றாங்க. ஓகே, அதே முக்தி அடையாதவங்க வந்து என்ன பண்றாங்க? உடல் தளத்துல வந்து வேலை செய்றாங்கன்றத பார்த்தோம். அதுதான் வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ நீ எங்க இருந்தாலும் உன்னோட வேலையை செய்யணும்னு அப்படின்னு சொல்றாரு. இன்கேஸ் வேலையை செய்யலைன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? நரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நான் அறியாமல் இருக்கிறேன், எனக்கு தெரியாதுன்னா அப்படியெல்லாம் நீ சொல்லவே இல்லை. நீ அறியாமல் இருன்னு சொல்லிட்டு கடவுள் சொல்லவே இல்லை. அறியாம வந்து கடவுள் வந்து ஏத்துக்கிறது இல்லை. ஓகேவா? இங்க என்ன சொல்றாரு? எனவே ஸ்வதர்மத்துக்கோசம் நம்ம அங்க போணும். எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ படாவிட்டால் உன்னுடைய கடமையில் இருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் எனும் புகழையும் இழப்பாய். சோ நீ உன் கடமை செய்யலைன்னா உனக்கு ரெண்டு விஷயம் நடக்குது. என்னது? உனக்கு வந்து பாவம் வரும். இன்னொன்னு என்னது? இவ்வளோ நாள் சம்பாரிச்சு வச்ச பெயர் புகழ்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்படி என்னப்பா அவருக்கு புகழ் இருக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு சிறந்த வில்லாளி, கிரேட் ஃபைட்டர், வாரியர் இல்லையா? ஸோ அவர் வந்து சிறந்த வில்லாளி. அதனால ஒரு முறை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பார்க்கலாம். நம்ம சிவன் ருத்ரனை பார்க்கணும் இல்லையா? அர்ஜுனன் வந்து கூட சண்டை போடுறதுக்கு சிவன் வந்து ஒரு வேடகனா வரார். வேடனா வந்து சண்டை போடுவார். ரொம்ப அழகா அர்ஜுனன் சண்டை போடுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பிரைஸ், ஒரு கிஃப்டா வந்து பசுபத அஸ்திரனை கிஃப்டா கொடுத்துட்டு போறார். அப்புறம் இவருக்கு நமக்கெல்லாம் தெரியும் குந்தி மாதா வந்து இந்திர தேவனை வந்து பிரார்த்தனை பண்ணி தான் அர்ஜுனன் கிடைச்சார். அதனால அவருக்கு என்ன ஒரு சக்தின்னு பார்த்தீங்கன்னா எல்லா லோகத்துக்கும் போவார். அவங்க அப்பா தானே இந்திர லோகத்துல இருக்காரு. அதனால எல்லா லோகத்துக்கும் போவாரு. அங்க வந்து அந்த மிலிட்டரி ஆர்ட்ஸ், அதாவது என்ன சொல்றது, கலைகளை வந்து போர்க்கலைகளை வந்து கத்துப்பாரு. நிறைய வேதங்கள் அங்க இருக்கவங்க எல்லாரும் சொல்லி கொடுப்பாங்க. தேவர்கள்லாம் அதெல்லாம் நல்லா கத்துக்கிட்டார். ஓகேங்களா? இது ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியரை பார்க்கும். ஏன்னா துரோணாச்சாரியருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிஷ்யன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அர்ஜுனன் தான். ஓகே, ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு? ஆம், எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுக்குறாரு. அவரோட தன்னோட பையனான அஸ்வத்தாமா கூட பிரம்மாஸ்திரத்துல வந்து சொல்லி கொடுக்க மாட்டார். பட் இவருக்கு வந்து பிரம்மாஸ்திர வித்தையெல்லாம் சொல்லி கொடுப்பார். ஓகேங்களா? அப்புறம் இவர் சொல்வார் என்னை வந்து எப்படி சாகடிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த டிக்டாக்ஸையும் சொல்லி கொடுக்குறார். ஓகேங்களா? அதாவது அவருடைய சீக்ரெட் என்னன்னா பெண்களுக்கு முன்னாடி யாராவது பெண்கள் வந்தாங்கன்னா அப்போ வந்து ஆயுதம் தாங்க மாட்டார். அப்போ வந்து சிகண்டி வருவார். சிகண்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பெண் வந்து அவரை அந்த மூன்று பெண்களை கடத்திட்டு வருவார். அதாவது அம்பா, அம்பலிகா, ஆஹ்
சொல்லிட்டு 3 பேரை, அதாவது தன்னோட தம்பிகள் கல்யாணம் பண்ணிக்கணும். விருத விருத்தகர்மா அவங்கெல்லாம் வந்து சத்தியவதியோட மகன்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்கோசம் ஆஹ் கல்யா கடத்திட்டு வருவாங்க. அவங்க வந்து சாபம் கொடுப்பாங்க. நான் வந்து ஒருத்தரை காதல் பண்ண அவங்கள கல்யாணம் பண்ணேன்னு நினைச்சேன், நீ வந்து இப்படி பண்ணிட்ட, அதனால என் காதலன் என்னை ஏத்துக்க மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுப்பாங்க அவங்க. ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில ஆணும் இல்லாம, பெண்ணும் இல்லாம வருவாங்க. அந்த சிகண்டிய பார்த்தா அந்த பெண் ஞாபகம் தான் வரும். ஸோ அதனால அவர் வந்து பெண்களுக்கு முன்னாடி ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லுவாரு. ஓகேவா? அப்போ வந்து ஆயுதம் ஏந்தாம இருந்தாங்கன்னா, அப்போ இவர வந்து நல்லா தாக்கிடலாம் இல்லையா? அவருக்கு இருக்கிற திறமை வேற யாருக்குமே இருக்காது. துரோணாச்சாரியாருக்கு. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து இவருக்கு ச புகழ். எல்லா கலைகளும் அவரு கத்துருக்காரு. ஸோ, இவ்ளோ புகழ்கள நீ சம்பாரிச்சுட்டு, நீ வந்து என்ன சண்டை போடலைன்னா, இதெல்லாம் உன்னுடைய புகழ், திறமை எல்லாம் வேஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தே அவ்யயாம் சம்பாவித்ய சாகித்யர் மரணாத் அதிரிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? மக்கள் உன்னை எப்பொழுதும் இகழ்ந்து பேசி கொண்டிருப்பார். ஸோ நீ சண்டை போடல, இவன் வந்து என்ன கோழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. ஒருத்தன் வந்து நல்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன ஆகும்? அவமானம் பண்ணா அது எதுக்கு சமம்? மரணத்துக்கு சமம். இதெல்லாம் உனக்கு தேவையா? அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அவருக்கு எடுத்துரைக்கிறார். ஓகேவா? ஸோ உன்னை யாரும் வந்து உன்னை கருணையான இருதயம் இருந்துச்சு, நல்ல உள்ளம் இருந்துச்சு, அதனால நீ வந்து சண்டை போடாம போட்டேன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. கோழைத்தனம், அப்புறம் வந்து பயந்துட்டு ஓடி போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு 2 காரணங்கள் சொல்லி உன்னை அவதூறு பண்ணுவாங்க. ஸோ நான் உனக்கு என்ன அட்வைஸ் பண்றேன்னு பார்த்தேன்னா, நீ வந்து உன்னுடைய கடமைய நீ செய். போரில் பின்வாங்க வேண்டாம். போரிட்டு இந்த சண்டை போட்டு நீ செத்து போயிட்டன்னா கூட பரவாயில்ல அர்ஜுனா. நீ செத்து போயிட்ட என்னோட நித்திய லோகத்துக்கு வர. இல்ல இங்க வெற்றி அடைஞ்சன்னா, இந்த உலகத்துல வந்து நீ அரசனா இருக்க போற அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ இதுல என்ன தீர்மானமா அவர் சொல்றாரு? டூ ஆர் டை அப்படின்னு சொல்றார். இல்லைங்களா? ஸோ அது வந்து அவருக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. பயாத் ரணாத் உபரணம் மிஸ்யதே த்வாம் மகாரதா யேசாம் சத்வம் பகிர்மதே பூத்வா யாஸ்யசி லாகவம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஸோ உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிக சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகி விட்டதாக எண்ணி உன்னை மற்றவனாக கருதுவர். சரி இவன் வேஸ்ட்பா, எதுக்குமே உதவாதவன், பயந்தாங்கோலின்னு சொல்லுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ யாருமே உன்னை கருணைனால போன, விட்டு கொடுத்து போனேன்னு நினைக்க மாட்டாங்க. யாரு? உங்க ஈவன் நீ சொல்ற இல்லையா, என்னோட தாத்தா, என்னோட சகோதரர்கள், பாட்டனாருங்கன்னு சொல்லிட்டு யாருமே உன்னை அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஓகேவா? ஆஹ் உன்னது உயிரை காப்பாத்துறதுக்கோசம் ஓடி போயிட்டேன்னு தான் சொல்லுவாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகம் படிங்க. படிங்க மாதாஜி. 4 ஸ்லோகம் படிங்க. மறுபடியும் ரொட்டேஷன்ல படிக்கலாம். ஹரே கிருஷ்ண. அவாச்யவாதம்ச பஹீன் வதிஷ்யந்தி நவாஹிதா நித்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துகதம் நுஹிம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஆஹ் அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? இல்லையா? ஒருத்தவங்களை நம்மளை நிந்திச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருப்போம், அவங்க ஒரு விஷயத்த நினைச்சு பண்ணாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப துக்கமா இருக்கும் இல்லையா? அதனால அர்ஜுனா, உனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப துக்கத்தை தான் கொடுக்கும்னு அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா, நம்ம மனித சமுதாயத்துல 2 வகையான மனிதர் இருக்காங்க. ஆரியன்ஸ் அண்ட் நான் ஆரியன்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகே. ஆரியர்கள்னா வேதங்கள் எல்லாம் படிச்சு நல்ல டிக்னிஃபைடா இருக்கவங்க. ஓகேங்களா? கற்றறிந்தவர்கள். அதே வந்து எதுவுமே தெரியாம முட்டாளா இருக்கிறவங்க வந்து நான் ஆரியன்ஸ், ஆரியர் அல்லாதவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னை என்ன சொல்லுவாங்க? ஆரியன் அல்லாதவன். பட் நீ வந்து என்ன வேதங்கள்லாம் படிச்சிருக்க,
நீ ஒரு ஆரியன். ஓகே, உன்னை இப்படி எல்லாம் அவதூறு பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இவ்வளவு அளவுக்கு அட்வைஸ் பண்றாரு கிருஷ்ணர். எதுக்கு? உன் செயலை நீ கடமையை செய்யணுன்றதுக்கோசம். பிரபு நெக்ஸ்ட் நீங்க படிங்க, நெக்ஸ்ட் 4 ஸ்லோகாஸ். हरे हरे कृष्ण माता जी। हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसि महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय बुद्ध्याय कृत निश्चय। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாருங்க. குந்தியின் மகனே, ஓகே, உனக்கு என்ன கிடைக்குது? அந்த ஃபர்ஸ்ட் லைன் லாஸ்ட் வேர்டு ஸ்வர்க்கம். ஓகேவா? ப்ராப்ஸ் ப்ராப்சிஸ் எசி ஸ்வர்க்கம். உனக்கு என்ன கிடைக்கும்? இந்த சண்டையில நீ தோத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ. ஓகே, உன்னை கொல்லிடுறாங்க, யாராவது கொன்னுடுறாங்க. அப்போ உனக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும். இல்ல நீ வந்து வெற்றி பெற்ற இந்த சண்டையில வந்து வெற்றி பெற்றேன்னா உனக்கு என்ன? இந்த உலகத்துல வந்து நீ அரசன் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த பிக்சர்ல பார்க்கலாம். மேல வந்து சொர்க்கத்துல போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம், இல்ல இந்த உலகத்துல வந்து நீ ராஜாவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பிரபு. हरे कृष्ण। सुखा दुःखे समे कृत्वा लाभौ जय जयो ततो युजायस्य नैवं पापम् अव्यप्स्यसि। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு? சுக துக்கா, ஓகே, அப்புறம் லாப லாபம், அதாவது லாபத்திலும் சரி, ப்ராஃபிட் ப்ராஃபிட் அதுலயும் சரி எப்படி இருக்கணும்? நீ சமமா இருன்னு சொல்றார். ஜெய ஜெயோ அஜயோ, ஜெய அஜயோ, ஜெயன்னா வெற்றி, அஜயோன்னா தோல்வி. ஓகேங்களா? சோ எதுவா இருந்தாலும் எதையும் பொருட்படுத்தாம, சுகமோ துக்கமோ லாபமோ நஷ்டமோ வெற்றியோ தோல்வியோ இத பத்தி எதுவும் நீ வந்து யோசிக்காத. ஓகே, யோசிக்காம கடமைன்னு சொல்லிட்டு நீ செயலை செய்யு. அதனால வரக்கூடிய பாவ விளைவுகளை வந்து நீ அடைய மாட்டாய். ஓகே, கிருஷ்ண உணர்வோடு செயல்படுன்றார். அவருக்கு இப்ப அர்ஜுனன் என்ன சொல்றாரு? நான் சண்டை போட்டு என் கைகள் வந்து ரத்த கரையாடும், அதனால நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சோ நீ கடமை உணர்வோடு பண்ணு அர்ஜுனா, உனக்கு வந்து இந்த பாவ விளைவுகள் அடைய மாட்ட அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? எல்லா கடமைகளும் விட்டுவிட்டு முகுந்தனான கிருஷ்ணர் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகின்றானோ அவன் தேவதேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர் என எவருக்குமே கடமைப்பட்டவனாகோ கடன்பட்டவனாகோ ஆக மாட்டான். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து ஒன்ஸ் கிருஷ்ண கான்சியஸ்ல வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப யாருக்குமே நம்ம கடன் பட்டவங்க இல்லை, கடமைப்பட்டவர்கள் இல்லை. அதுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளும் இப்ப சொன்ன பாருங்க, எல்லாருக்கும் கடன் பட்டிருக்கோம். தேவர்களுக்கு, முனிவர்களுக்கு, பொதுமக்களுக்கு, உறவினர்களுக்கு, மனித சமுதாயத்துக்கு, எல்லாருக்கும் வந்து நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்? பித்ரு ஆஹ் பித்ருக்களுக்கு வந்து என்ன பண்றோம்? பிண்ட பிரதானம் பண்றோம். பிராமணர்களுக்கு வந்து என்ன பண்றோம்? தர்மம் பண்றோம். சோ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய பேரை சார்ந்து இருக்கிறோம் இல்லைங்களா? ஒரு பசு, மரம், செடி, கொடி எல்லாத்தையும் சார்ந்து இருக்கும். அப்ப என்ன ஆகுது? எல்லார்கிட்டயும் நம்ம கடன் பட்டு இருக்கிறோம், ரிஷிகள் கிட்ட, முனிவர்கள் கிட்ட. சோ அவன் வந்து அதை திருப்பி செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்றான். அதுதான் ஒரு மெயின் அட்வான்டேஜ். நம்ம கிருஷ்ண கான்சியஸ்னஸ் வந்த யாருக்கிட்டும் கடமை பண்ண மாட்டோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னார்? பாவ விளைவுகள் வராதுன்னு சொல்லிட்டு போன 2 ஸ்லைடுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் நமக்கு புண்ணிய விளைவுகளும் வராது, பாவ விளைவுகள் வராது. என்னப்பா புண்ணியம் நல்லது தானே? என்ன புண்ணியம் நல்லது தான், பட் என்ன பண்ணும்? அது பந்தப்படுத்தும். பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள நம்ம வரும். புண்ணியம் இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் போய் சர்வர் லோகத்துல இருந்துட்டு அந்த பேலன்ஸ் காலி ஆகிற வரை என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் பிறப்போம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வேண்டாம். நமக்கு அதுதான் நம்ம ஏற்கனவே 18 டேஸ்ல என்ன படிச்சிருக்கோம்? விக்ரமாவை பண்ணு, கிருஷ்ண உணர்வோட வேதங்கள்ல சொல்லியிருக்கிறது செயல்களை செய்யுன்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। एषा ते विहित संख्ये बुद्धि योगे शिवमं श्रीणु बुद्ध्या युक्तो याया पार्थ कर्म बदन प्रहस्यसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ போன ஸ்லோகத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அப்புறம் எந்த செயல்களும் பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் செய்யக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நம்ம பெரும்பாலும் என்ன நினைப்போம்? நான் வேலை செஞ்சேன்னா எனக்கு வந்து பணம் கிடைக்கும், பணம் கிடைச்சிச்சுன்னா நான் என்ன பண்ணலாம்? தேவையான டிவி அதெல்லாம் வாங்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா?
புலனுகர்ச்சிக்கோசம் நம்ம கடமைகளை செய்யக்கூடாது. கிருஷ்ணரை திருப்திப்படுறதுக்கோசம் நம்ம செயல்களை செய்யணும். அப்ப வந்து பந்தங்கள்ல இருந்து விடுபடுறோம். எல்லாமே ஆஸ் யூஷுவல் நம்ம தூங்குறது, எழுந்து செயல்களை செய்யறது எல்லாமே என்ன சொல்றாரு சிம்பிளா, இவ்வளவு நேரம் கிருஷ்ணர் இல்லாம பண்ணிட்டு இருந்தோம். அதனால நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? ஜீரோ மாதிரி இருந்துச்சு. பல ஜீரோக்கள் வச்சிருக்கிறோம். பட் ஹீரோவா ஒண்ணு என்ற வடிவத்துல கிருஷ்ணன் நமக்கு கிட்ட வந்திருக்கார். அந்த பல ஜீரோக்களுக்கு முன்னாடி ஒரு ஒன்ன போட்டா என்ன ஆகும்? பல பூஜ்யங்கள் இருக்கு நம்ம கிட்ட. ஓகேவா? அதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து ஒன்னா வராரு. என்கிட்ட 5 பூஜ்ஜியம் இருக்கு. அந்த 5 பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் ஒன்னு என்ற நம்பர் வடிவத்துல வர்றாரு எண்ணிக்கை மூலமா. அப்ப என்ன ஆகும் இந்த 5 பூஜ்ஜியங்கள்? 5000. மாதாஜி, ஒன்னு ஒன்னு நம்பர் 1. 1க்கு பக்கத்துல 5 ம். ஜீரோ இருந்துச்சுன்னா என்ன வேல்யூ? அதிகமா கம்மியா? அதிகம். அதிகம். புரியுதா நான் சொல்றது? நம்ம எல்லாம் கிருஷ்ணர் இல்லாம இருந்தா நம்ம வெறும் ஜீரோக்கள். நம்ம கிருஷ்ணரோட இருந்தா நம்ம எல்லாம் ஹீரோக்கள். புரியுதுங்களா? புரியுதுங்க புரியுதுங்க. எனிதிங் மைனஸ் கிருஷ்ணா ஈக்குவல் டு ஜீரோ. எத்தனை நம்ம ஜீரோ, எல்லாமே ஜீரோ. எனக்கு வந்து குழந்தை இருக்காங்க, பசங்க இருக்காங்க, டிகிரி இருக்கு, வேலை இருக்கு, அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஜீரோ நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? கிருஷ்ணரை வந்து ம். ஒன்னுன்ற வடிவத்துல எத்தனை ஜீரோக்கு முன்னாடி போட்டுக்கிட்ட எனக்கு வேல்யூ அதிகமா கம்மியா? அதிகம் மாதாஜி. அதிகம். எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா? செண்பக பிரபு, செண்பக மாதாஜி, புரிஞ்சு. இருங்க பிரபு, எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓகே. சனிதா மாதாஜி, உங்களுக்கு புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி? புரிஞ்சிச்சு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। नेहाभिक्रम्य नशोस्थिति प्रतव्योत्यो निविद्यते साल्वपम् अप्यस्य धर्मस्य प्रयेते महतो भयत्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா சாங்கிய தத்துவத்தின் ஆய்வரையே உனக்கு இதுவரை விளக்கினேன். ஓகேங்களா? பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றி அறிவை இப்போது கேள். ஓகே, இவ்வளவு நேரம் என்ன சொல்லி கொடுத்தேன்? சாங்கியத்தை பத்தி சொல்லி கொடுத்தேன், சாங்கிய தத்துவத்தை. ஆனா இப்ப வந்து என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றி அறிவை இப்போது கேள்னு சொல்றார். சோ நமக்கு அதுதான் அவர் இன்சிஸ்ட் பண்றார். பலன் நோக்கு செயல்களை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றார். பிரிதாவின் மகனே அப்படின்னா யாரை குறிக்குது? பிரிதாவின் மகன் என்ன யாரு இங்க? अर्जुन जी। அர்ஜுன். ஓகே, அறிவோடு. अर्जुन। இந்த அறிவோடு கரெக்ட், கரெக்டுங்க பிரபு. இந்த அறிவோடு கர்ம செயல்பட்டால் பந்தத்தில் இருந்து நீ உன்னை விலக்கிக் கொள்ளலாம். ஓகே, சோ கிருஷ்ணர் மையம் வச்சு செஞ்சா என்ன ஆகும்? நம்ம கர்ம பந்தத்திலிருந்து வெளியே பெற முடியும். ஓகேங்களா? சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இதுக்கு பிறகு அவர் என்ன பேச போறாருன்னா நிஷ்காம கர்ம. நிஷ்காம கர்ம அதாவது கடவுளை மையமா வச்சு கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் தான் வாழணும். அவங்க எப்படியாப்பட்டவங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை தேவைகள் எல்லாம் சுருக்கிட்டு வாழ்வாங்க. சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங்ன்ற பாலிசியை ஃபாலோ பண்ணுவாங்க. எந்த செயல்கள் செஞ்சாலும் கிருஷ்ணரை திருப்தி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. சோ இங்க சாங்கியான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்ன்ற பாத்தீங்கன்னா which describes the real nature of soul. அதாவது ஆத்மாவின் உண்மையான குணாதிசைகளை வந்து சொல்றது தான் வந்து இந்த சாங்கியா. ஓகேவா? சோ இந்த ஸ்லைட் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத அகராதியான நிருக்கியத்தின்படி சாக்கியம் என்றால் பொருட்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். இது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும். யோகம் புலனடக்கத்தை உள்ளடக்கியது. போரிட மறுத்த அர்ஜுனனின் நோக்கம் புலன்கட்சியை அடிப்படையாக கொண்டது. அர்ஜுனன் தனது முக்கிய கடமையை மறந்து போரில் இருந்து விலக விரும்பினான். ஹரே கிருஷ்ணா. சோ சாங்கியான்ற வார்த்தைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா எது வந்து நிஜமான அந்த ஆத்மாவுடைய தன்மைகளை வந்து சொல்லுதோ அதுதான் வந்து சாங்கியா. சோ இங்க சாங்கியா வந்து பாத்தீங்கன்னா எதை பேசிஸ்ல டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்கன்னா
நிர்கிருதி சொல்லிட்டு நிருக்தி அந்த டிக்ஷனரி ஒண்ணு இருக்கு. அதுதான் அகராதி. நிருக்கதின்ற அகராதி பேசிஸ்ல வந்து இந்த சாங்கியன்ற வார்த்தைக்கு வந்து பொருள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சாங்கியம் என்றால் பொருட்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும். உண்மையா தட் இஸ் என்ன சொல்றோம்னா ரியல் நேச்சர் ஆஃப் த சோல். நமக்கு தெரியும் ஆத்மாவுடைய பண்புகள் இல்லையா? அது நித்தியமானது, அழிவில்லாதது, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். சோ அதுக்கு அடுத்தது யோகம்னா என்ன? புலனை அடக்கிறது. நம்ம இன்னொரு பொருளை பார்த்தோம். அதாவது கடவுளையும் ஜீவாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. யோகா இங்க வந்து யோகம் சொல்லியிருக்காங்க, புலனை அடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்க இன்னொரு ஒரு பிலாசபி இருக்கு. இது வந்து ஆஹ் நாத்திகர் சொல்லியிருக்கிறத வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. இப்ப ஸ்ரீமத் பாகவதத்துல கபில தேவர் வந்து சாங்கிய பிலாசபி சொல்லி கொடுத்திருக்காரு. ஓகே, அவர் யாருக்கு சொல்லி கொடுத்தாருன்னா அவங்களுடைய அம்மாக்கு தேவஹூதிக்கு சொல்லியிருக்காங்க. அந்த பிலாசபியை நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அவர் என்ன சொல்றாரு? அதுல ரெண்டு விஷயத்த குறிப்பா சொல்றாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா புருஷர்னா என்ன? என்ஜாயர். யாரை குறிக்குது? அனுபவிப்பவர். இங்க யார் உண்மையான அனுபவிப்பாளர் இந்த உலகத்துலன்னு பார்த்தேன்னா பரமபுருஷ பகவான் மாத்திரம்தான். நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம என்ஜாயர். நம்ம எல்லாம் வந்து செகண்டரி என்ஜாயர். முதன்மையான அனுபவிப்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். ஓகேவா? இரண்டாம் தட்ட உரிமையாளர் அனுபவிப்பாளர் எல்லாம் நம்ம. ஓகே, அப்புறம் அவரு சாங்கிய பிலாசபில பிரகிருதியை பத்தி சொல்லியிருக்காரு. சோ அவர் ரெண்டு விஷயத்த சொல்றாரு, புருஷா பிரகிருதி. ஓகேவா? ஓகே, யார் ஒருத்தன் வந்து நான் அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறானோ அவன் மாயையில இருக்கான்றது அர்த்தம். ஓகேவா? சோ இதுதான் வந்து ரியல் சாங்கிய பிலாசபி. இந்த பாயிண்ட் நம்ம எப்பயும் மறக்க கூடாது. ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து இந்த ரியல் பிலாசபில சாங்கிய பிலாசபில வந்து பாத்தீங்கன்னா பாடி அண்ட் சோல் கான்செப்ட நல்லா டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. சோ இத புரிஞ்சுக்கிட்டு அவன் செய்யல செயல்களை ஆரம்பிச்சா அவன் வந்து புத்தி யோகத்துக்குள்ள போறான். ஓகேவா? இது ஆத்மா, இது உடல், அந்த பக்குவத்தை வந்து பக்குவமா புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், புத்தி யோகம் பண்றான். சரி, புத்தி யோகம் பண்ண அவனுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். அது அப்படியே வருமா? இல்ல, கடவுளுடைய காரணமற்ற கருணையால ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் அவனுக்கு வருது. அதுக்கு பிறகு அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆன்மீக தளத்துல இருக்கு. அதுக்கு முன்னாடி உடல் தளத்துல இருந்துச்சு, பந்தப்படும். ஓகே, இப்ப வந்து அவன் புத்தினால உயர்ந்திருக்கிறான். அப்ப அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் புத்தி யோகத்துல இருக்கு. பந்தத்துல இருந்து வெளியே படுறான். ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே, இது மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் அவன் முக்தியை நோக்கி போறான். ஓகே, முக்தியை நோக்கி போறான். இப்போ வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், கடமைகளை செய்யறோம். ஒண்ணு வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யறதுனால என்ன ஆகுது? கிருஷ்ணரை மையமா வச்சு செய்யலைன்னா என்ன ஆகுது? யாராவது சொல்லுங்க. கிருஷ்ணரை மையமா வச்சு செஞ்சா என்ன ஆகும்? கிருஷ்ணரை வச்சு பண்ணாக்க நம்ம கோலோக்கு விருந்தாவன் போக முடியுங்களா? ஓகே, அது ஃபைனல் கோல். நடுவுல ப்ராசஸ்ல என்ன ஆகுது? கரெக்ட் பிரபு, நம்ம கரெக்ட். ஹாப்பியா இருக்க முடியும். பற்றுதல் வராது. நமக்கு வந்து பலன் பொருட்கள் மேல பற்றுதல் வராது. அதனால புண்ணிய விளைவுகள் நமக்கு வராது. பந்தப்படுத்தாது நம்மள. முக்கியமா எந்த ஒரு விஷயத்துல வந்து ஓகே. பந்தப்படுத்தாது. அதே கிருஷ்ணர் இல்லாம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யக்கூடிய செயல்களால வரக்கூடிய விளைவுகளுக்கு வந்து நம்ம ஆஹ் என்டாங்கல் ஆகுறோம். சரிங்களா? பாவ விளைவுகளுக்கு வந்து நம்ம ஆ, உட்படுகிறோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து அதனால ஆ, பிறப்பு இறப்பு சக்கரம் வந்துட்டே இருக்கும். சோ எந்த வந்துட்டு செயல்களை இருக்கோம். செஞ்சாலும் நம்ம பலன் நோக்கு செயல்களா செய்யக்கூடாது. கிருஷ்ணருக்கு சமர்ப்பிச்சுட்டு கிருஷ்ண உணர்வோட செயல்களை செய்யணும். ஓகேங்களா? அந்த நிலைக்கு வரணும். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. செண்பக மாதாஜி, செண்பக சிவரங்கன், நீங்க படிக்கிறீங்களா? தமிழ் மாதாஜி. சரி, ஓகே, நீங்களே மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। मेघाभिक्रमनाहो अस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्यम् अभ्यस्य धर्मस्य त्रायते महदो भयात्। हरे So, कृष्ण माताजी। இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா ஸ்வல்பா என்ற வார்த்தை என்ன அர்த்தம்னா கொஞ்சமா. நீ கொஞ்சமா செஞ்சிருந்தாலும் உனக்கு என்ன லாபம் அடையுது?
திராயத்தே திராயத்தே மகதோ பயாத். பெரிய துன்பத்துல இருந்து உங்களை காப்பாத்துறது. திராயத்தே மகதோ பயாத். ஓகே. இம்முயற்சியில் குறைவோ இழைப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு சொல்றாரு. சின்ன விஷயம் பண்ணா கூட கடவுளோட கான்சியஸ்ல நம்ம கடவுளோட உணர்வோட கிருஷ்ண உணர்வோட சின்ன செயல் செஞ்சா கூட நமக்கு என்ன ஆகுது, பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துது. ஏதாவது உங்களுக்கு ஸ்டோரி ஞாபகம் வருதா? நம்ம ரிப்பீட்டடா பார்த்துருக்கோம். யாருக்காவது ஞாபகம் வருதா? நேத்து பார்த்தோமா? பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஒரு பிராமணன் அஜாமிலன், ஸ்ரீமத் பாகவதம் ஸ்டோரி இல்லையா? அவர் என்ன பண்ணாரு? தவறான செயல்களை செஞ்சிட்டார் இல்லையா? கடைசியில என்ன பண்ணாரு? தனக்கு மரண தருவாயில என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. கிளியர் கேக்குது கேக்குதா? மாதாஜி. இருக்குது. ஓகே ஆமா. ஓகே. மாதாஜி, அப்போ நீங்க கொஞ்சம் நெட் இருக்கிற இடத்துல வந்து உட்காருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். ஸோ இங்க என்ன சொல்றாரு? அஜாமில நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவர் வந்து மரணம் தருவாயில வந்துச்சு. ஆக்சுவலி என்ன பண்ணிட்டு இருக்காரு? தன்னோட 10வது பையனுக்கு பெயர் வச்சது வந்து நாராயணன். இதுக்கு தான் வந்து அந்த காலத்துல குழந்தைங்களுக்கு என்ன பெயர் வைப்பாங்க? கடவுளுடைய பெயரை வைப்பாங்க. நம்ம விருப்பப்பட்டு கூப்பிடுறோமோ இல்லையோ, அந்த பசங்களை வந்து பக்தியோட கூப்பிடுறோமோ இல்லையோ கடவுளை, இப்படி கூப்பிட்டா கூட கடவுளுக்கு வந்து ரொம்ப கருணை இருக்கு. அப்புறம் இந்த கடவுளுடைய நாமத்துக்கு மகிமை இருக்குன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அவர் அஜாமில நாராயணன் கூப்பிட்டாரு. இமிடியேட்டா யார் வந்தாங்க? அந்த பிக்சர் ஞாபகம் வரலையா உங்களுக்கு? விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க இல்லையா? விஷ்ணு ஆமா தூதர்கள் மாதாஜி. வந்துட்டு அப்ப யம தூதர்கள்லாம் போயிட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு அவருக்கு புத்தி வந்துச்சு. அதாவது நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரிஷிகேஷ்ல உட்காந்துட்டு மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சார். அப்போ அவர் வந்து நற்கதி அடைஞ்சார். அதனால ஸ்வல்பா அவர் கொஞ்சம் தான் பண்ணார் இல்லையா? ஆரம்ப நிலையில பண்ணாரு. ஒரு கல்யாணம் ஆன வயசுல வந்து என்ன பண்றார்? தவறி விழுந்துடுறார். ஓகேவா? கொஞ்சம் பண்ணியிருந்தாலும் அவருக்கு வந்து நன்மை கிடைச்சிச்சா? பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சாரா? அப்ப யோசிச்சு பாருங்க. கடவுளுடைய நாமத்தினுடைய மகிமை யோசிச்சு பாருங்க. கடவுளுடைய கருணையை பத்தி யோசிச்சு பாருங்க இல்லையா? ஆமாவா ஆமாங்க இல்லையா? மாதாஜி. கருணையானவர் ஆமாங்க. இல்லையா? ஸோ நாமத்துக்கு மகிமை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இன்கேஸ் நான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1% பக்தி பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அடுத்த ஜென்மத்தில் பண்ணும்போது நான் எங்கேருந்து ஆரம்பிப்பேன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் பர்சன்ட்ல இருந்து தான் ஆரம்பிப்பேன். ஓகே. அதே ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த உலகத்தில் வந்து எல்லா டிகிரி எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஓகேவா? அடுத்த ஜென்மத்தில் என்ன பண்ணி பிறக்குறாங்க? அப்போ எங்கே ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய படிப்பு? திருப்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வரும் திரும்பி இல்லைங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்து. அதே பக்தி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்மத்தில் 10% பண்ணியிருக்காங்க. அடுத்த ஜென்மத்தில் எங்கேருந்து ஆரம்பிப்பாங்க? அடுத்த இதுல அப்புறம் இருந்து ஆரம்பி- அடுத்த அடுத்ததுன்னா என்ன? இங்க அப்புறம் 10. அப்ப அங்க வந்து ம். 10 20 ஆகுங்களா? ஆ? 20 அதிகமாகுங்களா? அதிகமாகும். 11 ஆகும். எப்படி டக்குன்னு 20 போகும்? 11 இல்லையா? ஓ, 10% பண்ணியிருக்காங்க. 11வது பர்சன்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் 50% பண்ணியிருக்காங்கன்னா 51வது இருந்து ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் அவனுடைய பிறப்பு இருக்கும். நல்லா பக்தி பண்ணியிருக்கான். பட் பாதியில விட்டுட்டான்னா அவன் உயர் குலத்துல பிறப்பான். ஓகேவா? அதாவது பிராமணர் குலத்துல பிறப்பான். அப்ப என்ன? ஆரம்ப வயசுல இருந்தே வந்து பக்தியை பண்ண ஆரம்பிப்பான். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செல்வந்தர் வீட்டுல பிறப்பான். அப்ப வந்து என்ன? கஷ்டப்படு காசு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அப்போ வந்து கொஞ்சம் அப்போ நிறைய டைம் கிடைக்கும். அப்போ அதை வச்சு நம்ம பக்தி பண்ணலாம். இதுதான் வந்து பெனிஃபிட். ஸோ இப்போ நம்ம பக்தி பண்ண இந்த ஜென்மத்தில் மாத்திரம் நமக்கு பெனிஃபிட் இல்லை, நன்மை இல்லை. அடுத்த ஜென்மத்தில் நமக்கு நன்மை கிடைக்குது. இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? புரிஞ்சது மாதாஜி. மாதாஜி மாதாஜி. ஆ புரியல எனக்கு சேட்ல போட்டீங்கன்னா கூட போதும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம பக்தி பண்ண இப்போதைக்கும் நல்லது, அடுத்த ஜென்மத்திலுக்கும் நமக்கு நல்லது. ஓகேங்களா? ஸோ தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயல்களை
சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் எக்ஸ்கியூஸ் மீ அவனுக்கு நஷ்டம் இல்லை. நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. ஓகேவா? கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகின்றன. சோ அதனால இப்ப இந்த ஜென்மத்துல நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையை அனுபவிக்கலாமா, கிருஷ்ண பக்தி பண்ணலாமா? கிருஷ்ண பக்தி பண்ணலாம் மாதாஜி. ஹரி போல். சோ இது படிக்கிறாது. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமரமான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் கிருஷ்ண உணர்வென்னும் தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே எனது ஆன்மீக குருவே தியானத்து தினம் மும்முறை துதித்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது என்னன்னு பாத்தீங்கன்னா குரு அஷ்டகம்னு ஒண்ணு இருக்கு. குரு அஷ்டகம். அஷ்டன்னா 8. அங்க 8 செயல் மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்லோகத்தை அந்த இதுவை வாசிக்கிறேன். இது வந்து ஸ்ரீ விஸ்வநாத் சக்கரவர்த்தி அவர் வந்து எழுதினது. யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ யஷ்யா பிரசாதோ நகட்டி குட்டோ தோபி தாயந்தோம் ஸ்ரீ சந்தியம் வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். சந்தியம் 3 வேலைகளில வந்து ஆன்மீக குருவை நம்ம தியானம் பண்ணணும். வந்தே குரு ஸ்ரீ சரணார விந்தம், அதாவது குருவுடைய தாமரை திருவடிக்கு வந்து நம்மள சமர்ப்பிக்கணும். ஓகேவா? நம்ம எந்த செயல்களை செஞ்சாலும் ஓகே, யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ, யாரை திருப்திப்படுத்தணும்? ஆன்மீக குருவை வந்து திருப்திப்படுத்தணும். இன்கேஸ் ஆன்மீக குரு திருப்தி ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே, யாரை திருப்தி பண்ண முடியாது? கிருஷ்ணரை வந்து திருப்தி பண்ணவே முடியாது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கடவுளை திருப்தி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் குருவை திருப்தி பண்ணணும். இப்ப நம்ம பிக்சர்ல பாக்குறோம் இல்லைங்களா, இங்க கீழே உட்காந்துட்டு ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருக்காரு இல்லையா, அவர் தான் நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்டதாஸ். அப்புறம் வீல் சேர்ல ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா 2019ல ஏதோ வந்து பேரலிசிஸ் வந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த நிலைமையில கூட அவர் வந்து இன்னும் பக்திக்கு பண்ணிட்டே இருக்கார். அவர் தான் நம்மளுடைய தீக்ஷா குரு. ஓகேங்களா? அவர் தான் வந்து நம்மள ஜிபிசி கமிட்டி, இந்த இஸ்கான் வந்து அவர் தான் வந்து கவர்னிங் பாடியா இருக்கார். ஓகேங்களா? ஸோ நம்ம தீட்சை எடுக்கணும்னா இவர் மூலயமா நம்ம ஒவ்வொரு நிலையில வந்து கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணி இவர்கிட்ட வந்து தீட்சா வாங்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்மளுக்கு சொல்லியிருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம ஃபாலோ பண்ணணும். சாண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து மெயின் திங் சாண்ட். ஓகேங்களா? சாண்டிங் இஸ் மஸ்ட். ஓகே. அப்புறம் இங்க என்ன சொல்றாரு, அதுக்கு வந்து ஒருத்தவங்களை வந்து வழிபடணும்னா அதுக்கு என்ன வேணும்? நமக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த கடவுள் மேல வந்து நம்ம நம்பிக்கை வைக்கணும். அதுக்குதான் சைத்தன்ய சரிதாமிருத்தத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரத்தா சப்தே விஸ்வாச கஹே சுத்ர நிச்சயே கிருஷ்ணே பக்தி கைலே சர்வ கர்ம கிருத்தஹை. கிருஷ்ணே பக்தி கைலே சர்வ கர்ம கிருத்தஹை அப்படின்னு சொல்றாரு. அந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா திடமான பக்தியா இருக்கணும். ஓகேவா? அன்ஃபிளெச்சிங் ஃபெய்த் இருக்கணும். அப்படி இருந்தாதான் என்ன ஆகும், நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய பந்தம் வந்து உறுதி நல்லா புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இரட்டிப்பான உலகத்துல இருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப துரத்தல்ன்றது வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் ஒண்ணு துறக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கணும்? நம்ம டெய்லி வந்து ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு நாள் நமக்கு வந்து ஒரு பெரிய ஃபீஸ்ட் கிடைக்குது. நம்ம டெய்லி சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம் விருப்பப்படுவோமா? இங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபுட்டை விருப்பப்படுவோமா? ஸ்பெஷல் ஃபுட் விருப்பப்படுவோம். ஸ்பெஷல். அது மாதிரி நம்ம கீழ்நிலையான இருக்கக்கூடிய சுவைகளை விட்டு விட்டு உயர்ந்த சுவையான நாமத்துடைய சுவையை வந்து நம்ம அறிஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த செயல்களை, அதாவது டிவி பார்க்கறது, காஃபி குடிக்கிறது, அந்த பழக்கம்லாம் ஆட்டோமேட்டிக்கா நின்றுடும். அதுக்கு நம்ம எஃபெக்ட் எடுக்கணுமே தேவையே இல்லை. அது பாட்டுக்கு அது வந்து என்ன, உயர்ந்த சுவையை ஒருத்தன் அறிஞ்ச பிறகு தாழ்ந்த சுவையை யாராவது அனுபவிப்பாங்களா?
கண்டிப்பா கிடையாது. கிடையாது இல்லையா? இல்ல அதுதான் ஓகேவா. உயர்ந்த சுவைன்றது இது என்ன இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாமஸ்மரணம், கிருஷ்ணருடைய நாம ஸ்மரணம், நாம ரூப குண லீலைகளை வந்து நம்ம என்னைக்குமே வந்து தியானிக்கணும். ஓகேங்களா? ஓகே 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 மாதாஜி, செண்பக மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரபந்த எபிபட்சித வேதவாதராத பார்த்த நானியத் அஸ்திரி வாதின காமத்மான ஸ்வர்க பராஜன்ம கர்மபல பிரதாம் கீரிய விசேஷு பசுலாம் போகைஸ்வர்ய ஹதிம் பிரதி. ஓகே. இந்த பொருள் ஒரு படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் சொர்க்க லோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வளர்க்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலனுக்கட்சியையும் செல்வமும் வாழ்வையும் விரும்புவர் இதைவிட ஏதுமில்லை என்று உயர்ந்தது கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க, சிற்றறிவுடைய மனிதர்கள்லாம் என்ன சொல்றாங்க, வேதங்கள்ல சில சாங்கியங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா. அதாவது வேதங்கள்ல வந்து சில சாங்கியங்கள் சடங்குகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேதங்கள்ல படிச்சுட்டு இவங்க வந்து என்ன சாக்ரிஃபைஸ் பண்றாங்க, யாகம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜோதிஷ் தோமா என்ற யாகத்தை பண்றாங்க. ஜோதிஷ் சோமா அந்த யாகத்தை பண்ணிட்டு எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சொர்க்கலோகத்துக்கு போறாங்க. சொர்க்கலோகத்துல என்ன இருக்கு, ரெண்டு விஷயம் இருக்கு. அங்க வந்து சோமபானம், ஓகேவா, சோம ரசத்தை குடிக்க முடியும். அது வந்து என்ன மாதிரின்னா நம்ம ஊர்ல கிடைக்கிற வைன் மாதிரி, பட் ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், ரொம்ப டென்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா. அப்புறம் அது வந்து பாத்தீங்கன்னா, அங்க வந்து ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்கு பெயர் பாத்தீங்கன்னா நந்தன கானனா. அந்த தோட்டம் இருக்கு. அங்க வந்து யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அழகான பெண்கள் இருக்காங்க. சோ ரொம்ப அழகான பெண்கள் இருக்கு, சோமரசம் இருக்கு. இந்த மனிதர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை அனுபவிக்கிறதுக்கோசம் சொர்க்கத்துக்கு போறாங்க. ஓகேவா. சோ இந்த முட்டாள்கள் அங்க அனுபவிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த உலகத்துக்கு வராங்க. அப்ப பிறக்கும் போது என்னவா பிறப்பாங்கன்றது தெரியாது நமக்கு. ஏன்னா அவங்களுடைய கர்மத்துக்கு ஏத்த மாதிரிதான் மறுபிறப்புன்றது இருக்கு இல்லையா. சோ அதுக்கு அதனால இந்த சிற்றறிவு படைத்த மனிதர்கள் வந்து பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ளேயே வந்து திருப்பி திருப்பி இருந்துட்டு இருப்பாங்க. சோ இப்போ நம்ம இது மாதிரி இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? எது மாறிங்க மாதாஜி? இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க, ஜோதி சோம யக்னங்களை பண்றாங்க. அதனால ஸ்வர்க்கத்துக்கு போறாங்க. ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சோம பானத்தை குடிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அழகான பெண்களை வந்து அனுபவிக்கிறாங்க. மறுபடியும் வந்து இந்த பூ உலகத்துல பிறக்குறாங்க. இந்த செயல்களை வந்து நம்ம பண்ணலாமா, பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாது. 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 பண்ணலாம் வெரி மாதாஜி. குட். இல்லையா. ஏன்னா மறுபடியும் வந்து நம்ம இங்க பிறக்கிறோம். இங்க வந்து கிருஷ்ணரை திருப்தி பண்ணல, நம்ம யாரை திருப்தி படுத்துறோம்? நம்மளே நம்ம நாக்குக்கு ருசியான பானங்களை குடிக்கிறோம். நம்ம கண்களுக்கு வந்து நம்ம புலன்களுக்கு இன்பத்தை வந்து தேடிக்கிறோம். இது வந்து புலன் நுகர்ச்சி செயல்கள். ஓகேங்களா. பட் நம்ம என்ன பண்ணணும், இந்த புலன்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணரை மையமா பண்ணி கிருஷ்ணரை வந்து சந்தோஷப்படுத்துறதா நம்ம புலன்களை வந்து வைக்கணும். ஸோ இந்த மந்த புத்தி உள்ளவங்க தான் இந்த மாதிரி யோகங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்ட பகுதியில வந்திருக்காங்க. ஏன்னா பலன் நோக்குகள் செயல்கள், நான் இதை பண்ண எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு இருக்கவங்க தான் வந்து கர்ம காண்டர்கள். ஸோ நம்ம இந்த நிலையிலிருந்து நெக்ஸ்ட் நிலைக்கு போகணும், உயர்ந்த நிலைக்கு பண்ணணும் இல்லையா. 44வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போகைஸ்வர்ய பிரசகத்தானம் தயா பகவத்கிருத சேதா சாமிய வசாயத்மிக புத்தி சமா தௌன விதீயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
புலனின்பத்தில் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாகுவதில்லை. நல்லா இன்னொரு முறை நம்ம புரிஞ்சுக்கணும். புலனின்பத்துல வந்து யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்களோ, ஓகேவா, அவங்களுக்கு என்ன இருக்கு? பற்றுதல் இருக்கு இல்லையா? நான் சந்தோஷமா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். அதாவது இது எப்படி நம்ம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து காலையில எழுறதுல இருந்து நைட்டு வரையும் நம்மளை யோசிச்சு பாருங்க, அப்சர்வ் பண்ணுங்க. காலையில எழுந்தா எனக்கு இந்த பிராண்ட் டூத் பேஸ்ட் தான் வேணும் இல்லையா? அப்படிதானே? இந்த காஃபி பிராண்ட் தான் வேணும், எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தான் வேணும், அப்புறம் நைட் இந்த மஸ்கிட்டோ காயில் இந்த கம்பெனி தான் வேணும்னு நினைச்சு ஒவ்வொன்றா நம்ம ஃபிக்ஸ்டு ஆயிருக்கிறோமா இல்லையா? ஆமாங்க ஆமா மாதாஜி. மாதாஜி. இல்லையா? சோ புலனின்பத்தில் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால என்ன இருக்கிறாங்க? மயங்கி உள்ளார்கள். அப்படி இருக்கிறவங்களுக்கு மனசுல யார் தோன்ற மாட்டாங்க? முழுமுதற் கடவுள் மேல இருக்கக்கூடிய பக்தி வராது, திடமான உறுதி வராது. புரியுதுங்களா? சோ நம்ம இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு நிலை இருக்கு. புலன்களை விட உயர்ந்தது மனசு, மனசை விட உயர்ந்தது வந்து புத்தி, புத்தியை விட உயர்ந்தது என்ன? ஆத்மா. சோ யார் பேச்சை கேட்கணும்? நம்ம ஆத்மா பேச்சை கேட்கணும், புலன்களை பேச்சை கேட்கணுமா? ஆத்மா. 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 ஓகேங்களா? சோ நம்ம இனிமேல் கொஞ்சம் புலன்களை வந்து எந்த சேவையில ஈடுபடுத்தணும்? கிருஷ்ணருடைய சேவையில வந்து ஈடுபடுத்தணும். சோ அப்ப கிருஷ்ணர் மேல வந்து ஒருத்தன் முழுசா கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சு அவன் சமாதி என்ற நிலையை வந்து அடையிறான். சமாதின்ற என்ன? ஆத்மாவையும் பரமாத்மையும் இருக்கிற மாதிரி உணர்றது தான் வந்து சமாதி நிலை. அப்படி இல்லைன்னா அவனால உணர முடியாது. ஓகேங்களா? ஓகே. கர்ம காண்டர்கள் எப்பவுமே வந்து சிற்றின சந்தோஷத்துல ஈடுபட்டு இருப்பாங்க. உறுதியான தீர்மானத்திற்கு தகுதி இல்லாமை வந்து குறிக்குது. அவங்க வந்து ரொம்ப சஞ்சலமானவங்க. போகம், அதாவது பௌதிக இன்பங்களை தான் வந்து போகம் சொல்றாங்க. ஐஸ்வர்யங்கள் வந்து பாத்தீங்கன்னா செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுலதான் அவன் சுத்தி சுத்தி இருப்பான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து நமக்கு என்ன வாழ்க்கை பாடம் பாத்தீங்கன்னா, சிற்றறிவுடைய மனிதர்கள் தான் சொர்க்கலோகத்தில் ஏற்றம் பெற விரும்புவார்கள் என்று யார் சொல்றாங்க? கிருஷ்ணர். யார்? கிருஷ்ணர் சொல்றார். இதை குறித்து வைத்துக்கொண்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்க லோகங்களை அடைவது உங்கள் குறிக்கோள் என்றால் அதனை விட்டு விடுங்கள். ஓகேவா? சோ இப்ப என்ன சொல்றாரு? இப்ப நமக்கு ஏதாவது இந்த சொர்க்கத்துக்கு போறணும்னு நினைச்சோன்னா நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணணுமா, பண்ண தேவையில்லையா? கிருஷ்ண பண்ணணும். பக்தி பண்ணணும். சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சா கிருஷ்ண பக்தி பண்ணணுமா, பண்ண தேவையில்லை? பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, பண்ண தேவையில்லை. கோலோகல விருந்தாவனத்துக்கு போகணும்னா கிருஷ்ண பக்தி பண்ணணுமா, பண்ணக்கூடாதா? பண்ணணும். கண்டிப்பா பண்ணணும். பண்ணணும். வெரி கண்டிப்பா குட், ஹரி போல். எங்க போனோம்? திரும்பி வருவோம். ஸ்வர்க்கத்துக்கு போனா திரும்பி வருவோம். எங்க போனா திரும்பி வரமாட்டோம். கோலோக கோலோகத்துக்கு பிருந்தாவன். ஹரி போல். சூப்பர். ஓகே. சோ எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। त्रैगुण्य विषय वेद निस्त्रैगुण्यो भावर्जुना निर्द्वंदो नित्य सात्वस्तो नित्योग केशमा आत्मावान। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. ஓகேவா? பௌதிக அதாவது நம்ம வந்து 5 ஆப்ஜெக்ட்ஸ் படிக்கிறோம் பகவத்கீதையில. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆத்மா, பரமாத்மா, காலா, கர்மா, பிரகிருதி. இந்த பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னா இயற்கை. இந்த இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு. ரஜோகுணம், தமோகுணம் அண்ட் சத்வகுணம். ஓகேங்களா? இத பத்தி வந்து வேதங்கள்ல வந்து பொதுவா சொல்லுது. ஓகே. அர்ஜுனா, இம்மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. ஓகேவா? இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டாக இரு. அப்பன்னா என்ன அர்த்தம்? சுத்த சத்வ குணத்துக்கு வான்னு அர்த்தம். இப்ப வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து துக்காலயம். அப்புறம் இது வந்து இதனோட இயற்கை என்ன? இரட்டிப்பு கொண்டது. எப்பவுமே மானம் இருக்கும், அவமானம் இருக்கும், தொன்மம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இது யாரும் நமக்கு எடுத்துட்டு வந்து பார்சல் பண்ணியோ கொரியர் பண்ணியோ கொடுக்கறது இல்ல. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம அக்கௌண்ட்ல வச்சிருக்கோம். ஸோ நான் சந்தோஷமா இருந்தா யாரும் காரணம் இல்லை, நான் வந்து துக்கமா இருந்தா யாரும் காரணம் இல்லை. எல்லாமே என்னுடைய கர்மாவின் படிதான் நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அந்த இருமையிலிருந்து விடுபட்டு பொறுப்புக்க பொறுப்புகளை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலையில் இருந்து விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. நம்ம நினைச்சுக்கணும் இல்லையா, நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன், அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஸோ தண்ணில் நில்லுன்னு அப்படின்னு சொல்றாரு. அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டேஜுக்கு வான்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இதுல பர்பட்ல பிரபுபாதா என்ன எக்ஸ்பிளைன் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எந்த செயல்களுக்கும் பாத்தீங்கன்னா எவ்ரி ஆக்ஷன் ஹாஸ் இட் ரியாக்ஷன்ஸ் இல்லையா? ஸோ இந்த வேதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரமான மனிதர்களுக்கு தான் இந்த வேதங்கள். அதாவது அறிவில் குறைந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ம காண்டத்தை சொல்றாங்க. நீ எந்தெந்தோ தேவர்களை வழிபடுறதை விட நீ உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, என்கிட்டயே வா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேவா? ஸோ பட் இருந்தாலும் நம்ம இந்த வே தேவர்களை வழிபட்டு அதனால வரக்கூடிய பொருள் இன்பத்துக்கு வந்து ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அதெல்லாம் விட்டுட்டு உயர்ந்த தலமான ஆன்மீக தலத்துக்கு வான்னு அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து ஏன் அர்ஜுனனுக்கு இதெல்லாம் சொல்றாருன்னு, இப்ப அவர் வந்து தன்னுடைய சிஷ்யன் ஆயிட்டார், சரணடைந்த சிஷ்யன் ஆயிட்டாரு. அதனால வந்து இப்படி எல்லாம் விட்டுட்டு நீ எந்த மாதிரி கேள்வியை கேட்கணும் தெரியுமா? பிரம்ம ஜிக்னாசு, நான் யாரு, என்னுடைய கடமைகள் என்ன, அது மாதிரி கேள்விகளை கேளு அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். ஓகேவா? இது இவ்வளவு நாள் ஃப்ரெண்டா இருந்தாரு, இப்ப சரணடைஞ்சிட்டாரு. அதனால இப்ப என்ன பண்றாரு? ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. என்ன மாதிரி கேள்விகள் கேட்கணும், என்ன மாதிரி யோசிக்கணும், என்ன மாதிரி செயல்களை செய்யணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. பிரம்ம ஜிக்னாசு. ஓகேவா? சோ நான் ஏன் இவ்வளோ அளவுக்கு இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் இதுல இருந்து எப்படி வெளியே வரணும், அது மாதிரி கேள்விகளை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துக்குள்ள நடுவுல தான் இந்த பகவத்கீதையை வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 5வது வேதம்னு சொல்றாங்க மகாபாரத. நமக்கு என்ன ஏற்கனவே தெரியும், ரிக் யஜுர் சாம அதர்வணம் இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 5th வேதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா உபநிஷத்துக்களுடைய சாராம்சம் இல்லையா? ஸோ இந்த சாராம்சத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம எப்படி ஆன்மீக வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் இன்னொரு என்ன அட்வைஸ் பண்றாரு, எல்லாத்துலயும் நமக்கு என்ன வேணும், சகிப்புத்தன்மை வேணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இரட்டிப்பான விஷயம், உனக்கு சகிப்புத்தன்மை வேணும். சகிப்புத்தன்மை வந்துச்சு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட கோபம் குறையும். கோபம் குறையும். அப்ப யாரை வந்து சார்ந்து இருப்போம்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை சார்ந்து இருப்போம். அவரை சார்ந்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்மள அவர் வந்து வழி நடத்திட்டு கூட்டிட்டு போவாரு. எதுக்கும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यावान अर्थ उदापाने सर्वतः संपुलतदके तवन सर्वेषु वेदेषु ब्रह्मा ब्रह्माणस्य विजन्तः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன குட்டை இருந்தாலும் சரி, பெரிய நீர்த்தேக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த நம்ம செய்யக்கூடிய செயல்கள் என்ன பண்ணுவோம், துணி துவைப்போம், வீடு கழுவோம், சமைப்போம், அதுக்கு அந்த தண்ணி வந்து யூஸ் பண்றோம். அது பெரிய நீர்த்தேக்கமா இருக்கட்டும், சின்ன கிணறா இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி। ஆமா அது மாதாஜி. அது போலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள உள்நோக்கங்கள் அறிந்தவனால் அடையப்பெறும். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏன் வேதம் இதை சொல்லுதுன்றத வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து என்ன அடைய முடியும், நம்ம உயர்ந்த லட்சியத்தை வந்து அடைய முடியும். அதுதான் இங்க பிக்சர்ல காமிச்சிருக்காங்க. சிறிய கிணறு வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்ட சடங்குகளை விட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே வந்து நீங்க பெரிய நீர்த்தேக்கம், வேதங்களின் அறிவு மிக உயர்ந்த நோக்கம். வேதங்களுடைய நோக்கம் என்ன? கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்ளுதல். நம்ம இந்த பிரகிருதிக்குள்ள வந்ததுனால மாயையால கவரப்பட்டு கிருஷ்ண உணர்வு நம்மள வந்து மறந்துட்டோம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அதை புதுப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம இது 2 ஆப்ஷன்ல எதை யூஸ் பண்ணணும்? பெரும் நீர் தோக்கம். பெரிய பெரும் நீர் தேக்கத்தை யூஸ் பண்ணும். அதை அதை யூஸ் பண்றதுனால என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய தேவைகள் எல்லாம் கிருஷ்ணர் பூர்த்தி அடையுது ம், இல்லையா? நான் எக்ஸ்ட்ரா உணர்வு. பெனிஃபிட்டும் கிடைக்குது. எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் ம். கிடைக்குதா இல்லையா? ஆமா ஆமாங்க மாதாஜி. மாதாஜி। இல்லையா? ஓகே. ம். ஓகே. ஸோ அப்போ வந்து இங்க வந்து இந்த நிலையில நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தன்னுணர்வு வருது. செல்ஃப் ரியலைசேஷன். செல்ஃப் ரியலைசேஷன் என்ன? அதாவது கிருஷ்ணருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து புதுப்பித்துக்கிறது. நான் வந்து பா கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்கு, ஓகே, அவருடைய நித்திய சேவகன், நானும் வந்து அவரை மாதிரி சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா?
அப்போ வந்து இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் ரொம்ப கருணையானவர். அதாவது நாயை மாம்சத்தை உண்ணக்கூடிய சண்டாளர்கள் கூட அவருடைய நாமத்தை சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், உயர்ந்த நற்கதியை வந்து அடையலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? எந்த ஒரு நியமமும் இல்ல. வயசு, பொருளாதார வசதி எதுவுமே இல்ல. யார் வேணானாலும் மகா மந்திரத்தை வந்து சாண்ட் பண்ணலாம். அவனுக்கு என்ன வேணும்? போதிய அளவுக்கு அறிவு வேணும். கிருஷ்ணர் தான் வந்து முழு முதற் கடவுள். எப்படி வந்து வேருக்கு தண்ணி ஊத்துனா எல்லா மரங்களுடைய கிளைகளுக்கு போதும், கிருஷ்ணரை திருப்திப்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இப்ப இருக்கக்கூடிய கலியுக உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா, மனிதர்கள் பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஆ எல்லா சபலங்களும் இருக்கும் அவங்க கையில. செல்ஃப் கண்ட்ரோல் இருக்காது. ஓகேங்களா? எந்த விதிமுறைகள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதனால கடவுள் என்ன பண்ணியிருக்காங்க, சிம்பிளா உன்னால வந்து போயிட்டு ஆ சத்தியுகத்துல வந்து என்ன பண்ணாங்க, தவங்கள் பண்ணாங்க. தவங்கள் பண்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு ஆயுசு இல்ல. இருக்கிறதே 100 ஆயுசு, 100 வயசு இல்லையா? அப்போ அந்த யுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து தவங்கள் பண்ணாங்க. அந்த அளவுக்கு இப்போ உனக்கு ஹெல்த்தும் இல்ல, மைண்டும் இல்ல. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, துவாபர யுகத்துல வந்து திரேதா யுகத்துல வந்து யக்னங்கள்லாம் பண்ணாங்க. இல்லையா? காமேஷ்டி யக்னம் அப்படி பண்ணி தான் தசரத மகாராஜா ராமருக்குலாம் பிறந்தார். இல்லையா? ஸோ அது மாரி பண்ணக்கூடிய வசதி இருக்கா? பொருள்களும் இல்ல. தூயமான நெய் கிடைக்குதா இப்போ? தூயான நெய், பசு நெய் கிடைக்குதா? ரேர் இல்லையா? பிராமணர்கள் இல்ல. இருக்காங்களா? எல்லா வேதங்களும் ஓதக்கூடிய பிராமணர் இருக்காங்களா? அதுவும் கம்மி. இல்லையா? ஸோ உன்னால அதுவும் பண்ண முடியாது. திரேதா யுகத்துல பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோயில்கள் கட்டுனாங்க. நம்ம பழைய கோயில்கள்லாம் பாருங்க. அந்த குருவாயூர் கோயில், தஞ்சாவூர், ஸ்ரீரங்கம் டெம்பிள், அது காமாட்சி டெம்பிள், இல்ல காஞ்சிபுரத்துல, அப்ப பெரிய பெரிய கோயில்கள்லாம் வந்து கட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அது இப்ப முடியுதா? இப்ப ஒரு வீட கட்டி வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. இல்லையா? ஸோ அதனால என்ன சொல்றாரு? நீ அதெல்லாம் பண்ணாத. சிம்பிளா இருக்கிற இடத்திலேயே உன்னோட இருதயத்தை கூட பிருந்தாவனமா ஆக்கக்கூடிய அ சக்தி வாய்ந்த மந்திரத்த குடுத்திருக்காரு. அது என்ன மந்திரம்? எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு சொல்லலாமா? ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே, ஹரே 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 ராமா, ஹரே ஹரே ராம ராமா, ஹரே ராம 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 ராமா, ராம ஹரே ஹரே. ஹரே ஹரே. சோ, இந்த மகாமந்திரத்த வந்து நீ பண்ணுன்னு சொல்லிட்டு, சைத்தன்ய மகாபிரபு வடிவத்துல அவர் எப்படி வந்தாரு? ஒரு பக்தனா வந்தார். ஒரு பக்தனா, அதாவது டிவோட்டியா வந்து இந்த பக்திய எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு காமிச்சு குடுத்துட்டு போனார். அவர் தான் இந்த சங்கீர்த்தன யக்ஞத்த வந்து ஆரம்பிச்சு வச்சாரு. ஓகேங்களா? ஸோ, ஒரு முறை வந்து இவர வந்து, "என்னப்பா நீ ஒரு சன்னியாசி, இளம் வயசு சன்னியாசி இப்படி ஆ பாடிட்டு, ஆடிட்டு திரியிறியேன்னு" ஒருத்தவங்க கேட்பாங்க. "நீ வந்து அமைதியா ஒரு சன்னியாசின்னா ஒரு இடத்துல உட்காரணும், வேதங்கள படிக்கணும், அப்படித்தானே இருக்கணும்னு" அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து கேட்கும்போது இவர் சொல்றாரு, "என்னோட குரு இருக்காரு இல்லையா? இத வந்து யார் கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷானந்த சரஸ்வதின்னு ஒருத்தர் வந்து அவர் பெரிய ஸ்காலர், வேதிக் ஸ்காலர். அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட கேட்கிறார். அதுக்கு சைத்தன்ய மகாபிரபு என்ன பதில் சொல்றாருன்னு பாருங்க. ரொம்ப இம்பார்ட்டன்னு. என்னுடைய ஆன்மீக குரு. அவருடைய ஆன்மீக குரு வந்து பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரபுரி. அவருடைய குரு பெயர் வந்து ஈஸ்வரபுரி. அவர் வந்து என்ன வந்து முட்டாளு. உனக்கு வேதங்கள்லாம் சொன்னா புரியாது. உனக்கு அவ்வளோ அளவுக்கு பக்குவம் இல்ல. அதனால நீ என்ன பண்ணு, இந்த மந்திரத்த சொல்லுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் இந்த மந்திரத்த சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பரவச நிலைக்கு போறேன். ஆனந்த பரவச நிலைக்கு போறேன். ஸோ ஆனந்த பரவச நிலையில ஒரு பக்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய உடல் அறிகுறிகள் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்ல தார தாரையா கண்ணீர் வரும். தொண்டை வந்து அடைச்சுக்கும். வார்த்தைகள் வராது. உடம்புல வந்து மயிர்க்கூர்ச்சி இருக்கும். அப்புறம் வந்து சில நேரத்துல அ சிரிப்பாங்க. ஓகே. டான்ஸ் ஆடுவாங்க. எந்த தன்னை சுத்தி என்ன நடக்குது அதெல்லாம் வந்து அவங்க வந்து யோசிக்கவே மாட்டாங்க. சில அவங்கள செயல்கள்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பைத்தியக்காரத்தனமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ, அப்படி அந்த உயர்ந்த அனுபவத்த வந்து அவர் அனுபவிக்கிறார். நமக்கு என்னைக்காவது அந்த அனுபவம் வந்திருக்கா? நான் உனக்கு இல்ல கிருஷ்ணா, மேடம். நீ என்னோட அப்பா, உன்னை பிரிஞ்சுட்டு நான் இங்க இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருந்து, மகாமந்திரம் சொல்லும்போது ஒரு சொட்டு கண்ணீராவது நமக்கு வந்திருக்கா? இல்ல இல்லைங்க மாதாஜி. மாதாஜி. இல்ல, இல்லையா? ஸோ அந்த நிலைய வந்து நம்ம அடையணும். இல்லையா? ம். ஸோ எனக்கு கண்ல தண்ணீர் வரலையேன்னு, அழுக வரலையேன்னு அழணும். நான் இப்படி இருக்கிறேன்ப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. இதுதான் வந்து அசலான உண்மையான பக்தி. ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே. ஸோ இந்த சாப்டர் ரொம்ப கொஞ்சம் பெருசு. பட் நம்ம வந்து நீங்க சைமல்டேனியஸா வந்து பகவத்கீதை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். நம்ம பர்பட்ல இருக்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்றோம். ஓகேங்களா? ஸோ மத்தது சொல்லுங்க பிரபு. இந்த இந்த செஷன் வந்து இந்த ரெக்கார்டிங்ஸ்லாம் வராதுங்களா? லாஸ்ட் ஆ செஷன்ல இருக்கிறது. பிரபு கொஞ்சம் நான் அப்லோட் பண்ணாம இருக்கேன் பிரபு. இந்த நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு எங்க ஏரியால. ஆ நான் இன்னைக்கு இல்ல நாளைக்கு அப்லோட் பண்ணிடுறேன் பிரபு. நைட்டு ஓகே. இது மேக்ஸிமம். வந்து எல்லா ஸ்லோகங்களையும் கவர் பண்ணுங்களா இதுல? இது நம்ம இன் டீட்டெயில் படிக்கிறோம். நம்ம ரெகுலர் 18 டேஸ்ல வந்து கொஞ்சம் அவுட்லைன் பார்ப்போம் பிரபு. இப்போ நமக்கு வந்து இன் டீட்டெயில் டெப்த் படிக்கிறோம் ஒவ்வொரு ஸ்லோகமா. அப்படிங்களா? ஓகே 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 ஓகே. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இங்க முடிச்சுக்கலாம். மாதாஜி, சுனந்தா மாதாஜி, முடிஞ்ச ஹரே கிருஷ்ண பிடிஎஃப் நம்ம மாதாஜி. குரூப்ல ஷேர் பண்ணுங்க மாதாஜி. குரு அஷ்டகம் இருக்கு இல்லைங்களா? அது எஸ் மாதாஜி. தமிழ்ல இருக்கா மாதாஜி நம்ம கிட்ட? பாக்குறேன் மாதாஜி, நான் சர்ச் இருந்தா பண்ணிட்டு. அந்த லிரிக்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க மாதாஜி. ஓகேங்களா? குரு அஷ்டகம் எஸ். ஆமா மாதாஜி. ஒரு நாள் பிளான் ஓகே பண்ணி சொல்லி கொடுக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே. இந்த வீக் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குமுதா ஏக்நாத் மாதாஜி. மாதாஜியா பிரபுஜியான்னு தெரியல. நம்பர் கொஞ்சம் சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. கவி மாதாஜி. அவங்களது நம்பர் எனக்கு கவிங்கிறது கவிதா தான். ஆமாங்க மாதாஜி. உங்க நம்பர் கொஞ்சம் ஓகே ஓகே சாட்ல மாதாஜி, போடுங்க உங்களுது ஓகே. மாதாஜி. அப்ப குமுதா ஏக்நாத் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி உங்க நம்பர் சொல்றீங்களா? சாட்ல போட்டு 999 விடுங்க 4 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சாட்ல போட்டு விடுங்க மாதாஜி. சாட்ல போடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, நம்ம இங்க கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே, வாஞ்சா கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவத் பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய் ஜெய் நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் ஜெய் ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய் ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே ஜெய். ஹரி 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 போல். ஹரி ஹரி போல் சொல்லணும் இதுக்கு. ஓகேங்களா? பகவத்கீதா கி ஜெய் ஜெய் மகா மந்த்ரா கி ஜெய். ஜெய். தேங்க் யூ எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. பிடிஎஃப் ஷேர் பண்ணுங்க மாதாஜி குரூப்ல. ஓகேங்களா? பகவத்கீதை பிடிஎஃப் ஷேர் பண்ணுங்க. இல்லாதவங்க யூஸ் பண்ணட்டும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிங்க. வாங்கிக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே ஓகே, எஸ் மாதாஜி. என் பண்ணிக்கிறேன் மாதாஜி.